காய்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன விளையாட போகிறோம்னா இன்றைக்கி நம்ம ரோப்ளாக்ஸ் விளையாட போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த கேம் ஆல்ரெடி நான் இப்போ தான் விளையாண்டுட்டு இருந்தேன். ஆக்சுவலி இந்த கேம் வந்து நான் இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் டவுன்லோட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ கூட இந்த கேம் விளையாண்டுக்கிட்டே தான் படம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ கூட டாக்டர் படம் போட்டிருக்காங்க சன் டிவியில், அதை பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேமில் நான் நிறைய வாட்டி பண்ணிட்டேன். இதுக்கு எதாவது சொல்யூஷன் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த கேமில் நான் இதேமாரி வரப்போ வந்து நான் வந்து இப்படி இருக்க பார்க்குறேன். எப்படி சொல்ல, இந்த சைடில் இருக்க பார்க்குறேன், ஆனால் என்னால் இருக்க முடியல. இது ஒரு மாதிரி இது ஒரு லேக் ஆகுது போல். நம்ம அந்த சவுண்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அவங்கள்ட்ட போய் சொல்கிற அந்த க்ரீன் லைட் ரெட் லைட் கேம் விளையாடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஸ்குவிட் கேம் போட்டாங்க. பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல, போய் லாகின் பண்ணுங்கள், அவ்வளோதான். அப்படி லாகின் பண்ண தெரிலன்னா ஒரு யூசர் நேமை க்ரியேட் பண்ணி அதில் பாருங்கள். ஸ்குவிட் கேம் வந்து ரொம்ப சூப்பராக போய்ட்டு இருக்குது. பார்ட் 2 வேறு வருதுன்னு சொல்கிறாங்க, அதையும் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா பாட்டை போட்டாங்க, நம்ம போய் அங்கே நிற்கிறதுக்கு பதிலாக ஒரு 20-19 அதேமாரி வரட்டும், அப்படியே நம்ம அப்போ போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நான் டாக்டர் படம் பார்த்துட்டு இருந்தேன், அதை ஆஃப் பண்ணி போட்டு சரி ஒரு வீடியோ ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணுறேன். பார்த்துக்கிட்டு அப்புறம் இங்கே பாருங்கள், நீங்கள் உங்கள் ஃபோனில் ஒரு கேம் ஒன்று இருக்குது, க்ரங்கர் ஐயோன்னு ஒரு கேம் இருக்குது. அந்த கேம் வந்து ஸ்பான்சர்ட் பை க்ரங்கர் மிஷின். பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து சூப்பராக இருக்குது. இதில் வந்து இந்த கன் கேம் மாதிரி தான், அப்படியே ரோப்ளாக்ஸ் தான், ஆனால் கன் கேம். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கேம்லாம் விளையாடலாம், சூப்பராக இருக்கும். இதில் டவுன்லோட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் லேப்டாப்லேயும் அவைலபிள், கம்ப்யூட்டர்லேயும் அவைலபிள், அப்புறமா ஃபோன்லேயும் அவைலபிள், எல்லாத்துலேயும் அவைலபிள். நீங்கள் விளையாடலாம். விளையாண்டு பார்த்துட்டு இதுக்கு கீழே காமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா போயாச்சு உள்ள கேமுக்குள்ளே. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கேம் ஆரம்பிக்கிறப்போ மட்டும்தான் இதேமாரி சைடு வருது. மற்ற நேரம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஆகிடுது, பொட்ரேட்டில் வந்துடுது. இப்போ பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க வெல்கம் டு ஸ்குவிட் கேம் சொல்கிறாங்க. திஸ் இஸ் தி ஃபர்ஸ்ட் ஆஃப் மெனி கேம்ஸ், ரெட் லைட் அண்ட் க்ரீன் லைட். ரெட் லைட் அண்ட் க்ரீன் லைட் இந்த கேம் நான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட விளையாண்டுருக்கேன். கெட் தி அதர் சைட் அண்ட் யூ வில் பி சேஃப். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தான் ஃபஸ்ட்டு போயிட்டுருக்கோம். நம்ம நிறுத்தலாம், நம்மள போட்டுருவோம் இது போல். ஐயோ சுட்டுக்குச்சு, ஐயோ தப்போ பண்ணிட்டோம் போல். ஐயோ தப்பு பண்ணிட்டோம். சரி வாங்க திருப்பியும் போய் அவனுங்களுக்கு அள்ளு கொடுக்கல. போன வாட்டி இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து விளாண்டுட்டு இருந்தேன். நான் வந்து அந்த கடைசி இந்த லெவல் வரைக்கும் வந்துட்டேன். அந்த தண்ணி மாதிரி வரும்ல, டாக்ஸிக் இதுமாரி, அது வரைக்கும் வந்துட்டேன். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பின்னாடி ஒருத்தவன் பேக் ஒன்று வச்சுருக்கானே, சேப்பு கல்லில் கை காமிச்சிக்கிட்டு, அந்த பேக் தலையை பிக்காளி பயப்புள்ள என்னையே கீழே தள்ளி விட்டுட்டான், லூசு பய. எனக்கு ஆத்திரமாக வந்துட்டு தெரியுமாங்க. பார்த்தீங்கன்னா டைமர் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். ஒரு வரட்டும், எப்படியோ ஒரு 20-21 வரட்டும், அது வரைக்கும் பார்ப்போம். நம்மளுக்கு யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நம்மம்மா. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்டு தான் இருக்காங்க, அதுவும் சார் ஆஃப்லைனில் இருக்கார். இவர் பேர் பிரதர்ஸ் ஆஃப் 124. பார்த்தீங்கன்னா இவர் ஆக்சுவலி ஒரு சைனீஸு. என்னடா இவன் சைனீஸ் கூடலாம் பழகுறானே, சைனீஸ் நம்மளுக்கு இதே கொரோனாவை கல்பிட்டுச்சே, இவங்க கூட போய் பழகுறானே, ஐயே நினைப்பீங்க. ஆனால் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சைனீஸ்காரவங்க வந்து எந்த தப்புமே பண்ணுறதில்ல. அந்த மிலிட்ரிக்காரங்களும் அந்த உள்ள டாக்டர்ஸ் தான் இதெல்லாம் க்ரியேட் பண்ணாங்க. அவங்க இந்த சைனீஸ் பீப்புள் வந்து எதையுமே குறை சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா சரிவாங்க, இந்த பாட்டை போட்டு சாவடிக்கிறோன்னு, அந்த பாட்டு வேறு கேவலமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 30-20 வரட்டும், ஒரு 10 வரட்டும், அப்படி போவோம். அப்போ தான் நல்லா சீக்கிரமாக போக முடியும். போய் அங்கே நின்றுட்டு கழிப்பிட்டு. ஆக்சுவலி எனக்கு இந்த பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு வந்து எப்படி தெரியுமா கேம் வந்து விளையாடணுன்னு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னோடய அண்ணன் வந்து ஒருத்தன் இருக்கான், விஷ்ணுன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் எனக்கு ஒன்று இருக்கான். அவன் தான் ஆக்சுவலி இந்த கேம் வந்து எனக்கு வந்து சொன்னான், இதேமாரி ஒரு கேம் இருக்குடா, இது வந்து விளையாண்டு போடுறான்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நம்மளும் போய் பார்த்தா இந்த கேம் வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாங்க உள்ளே போய் இந்த தடவை ரெட் லைட்டோ க்ரீன் லைட்டோ போகிறோம், அடுத்ததில் ஜெயிக்கிறோம், போயிட்டே இருக்கிறோம். கடைசி இந்த கிளாஸில் மட்டும் வர்றோம். போன வாட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஆக்சுவலி அந்த டைமில் வந்து வீடியோ போடலான்னு இருந்தேன். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து என்னமோ ஒன்று மக்கார் பண்ணிட்டு என்ன பார்த்தீங்கன்னா என்னை வந்து வெளியில் தள்ளி விட்டுட்டு என்ன
இந்த தள்ளி விட்டதுனால என்ன ஆயிடுச்சு, வீடியோவே பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. அப்படி எப்படி சொல்ல, கிக் பண்ணிடுச்சு என்ன அந்த கேம் விட்டு. இந்த கேமில் நீங்கள் அலோட் இல்லைன்னு சொல்லிடுச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணேன், பாட் அக்கௌண்ட் வச்சுட்டேன். பாட் ஐயோ அங்கே பாருங்க, ஒருத்தவன் அனக்கு பைக்குன்னு சொல்லி எவனோ ஒருத்தவன் ஓடுறாங்க பாருங்க. பாருங்க ஓடுறான் பாருங்க. ஐயோ எனக்கு சீட்டிங் பண்ணுறாங்க பார்த்தீங்களாங்க. பாருங்க எப்படி சாவதான் போகிறாங்க நடக்கிறாங்க, சுட மாட்டது. பார்த்தீங்கன்னா இதான் முடிவு இருக்கும். ரெட் லைட் அப்போ ஸ்டாப் பண்ணி க்ரீன் லைட் அப்போ போகணும். ஐயோ என்ன பைப்பில் மூச்சு இருக்கா, நான் சுட மாட்டேது. ஐயோ நிறுத்திடும். ஐயோ அப்பாடா ஓடு. அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், ஹாப்பி தீபாவளிங்க. உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் வெடிலாம் வெடிச்சிங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ பார்த்தீங்கன்னா வெடி வெட்டிச்சேன். அரியா குப்பம் வெடி இருக்கும்ல, அது வெட்டிச்சேன். எப்படியும் ஒரு செட்டு வெட்டிச்சேங்க. என்ன ஆயிடுச்சு, காலில் வந்து அடிச்சிட்டுங்க. காலில் வந்து அடித்து காலில் உள்ள சதை பேர்ந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஐயோ திருப்பி நம்மளே அடிக்கிறானோ. பார்த்தீங்கன்னா இந்த கேம் என்ன உண்மையிலே கண்டிப்பாக ஏற்றுதுங்க. நம்ம வெளில போயிட்டு வேறு ஏதாவது கேம் இருக்கான்னு பார்ப்போம். ஐயோ ஆக்சுவலி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஸ்பான்சர் வந்து ரீசோ ஆப்பில் வந்து நீங்கள் வந்து சைன்இன் பண்ணால் மட்டும் போதும். அப்படி சைன்இன் பண்ணணுமா என்னன்னு தெரில. ஆமாம், நீங்கள் சைன்இன் பண்ணணும். நீங்கள் சைன்இன் பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் வந்து இருக்கிற இங்கிலீஷ் பாட்டு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கேட்கும், உங்களுக்கு யார் பிடிக்கும், எந்தெந்த பாட்டு பிடிக்கும்னு கேட்கும். பார்த்தீங்கன்னா இதேமாரி எனக்கு வந்து இந்த சைனீஸ் பாட்டு இந்த பாட்டெலாம் பிடிக்குங்க, அதனால வச்சுருக்காங்க. இதேமாரி பாட்டெலாம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த பாட்டில் சூப்பராக இருக்கும். நீங்கள் போய் கேளுங்க சரியா. இது வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். உங்களுக்கு நீங்கள் வந்து காசு கட்டணும், அது பண்ணணும்லாம் தேவையில்லை. பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த படம் அண்ணாத்த படம் பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஆக்சுவலி வந்து இப்போ அந்த அண்ணாத்த படம் பார்க்க போகிறேன். ஆனால் ஆக்சுவலி நான் பார்க்க மாட்டேன், ஆனால் டிவியிலே போட போகிறேன். ஆனால் ஆக்சுவலி நான் படத்தில் பார்க்க போகிறேன். யான்னு சொல்லுங்கள். ஏன்னா அந்த படம் வந்து ரொம்ப கேவலமாக இருக்குன்னு ரிவ்யூ சொல்கிறாங்க. இந்த படம் அப்படியே விஸ்வாசம் படம் வேதாளம் படத்து கலந்து எடுத்த மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி வந்து கடுப்பாயிட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தப்ப அண்ணாத்த படத்தை மட்டும் பெருக்கி விட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடுப்பாக கலப்பிடுச்சு. லூசுப்பாயில் நல்லாவே இருக்காதுன்னு சொல்கிறானோ. சரின்னு சொல்லிட்டு டிவியில் போடுறாங்க. எப்படி தான் இருக்குன்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு நம்ம தேட்டரில் போய் 500 ரூபா காசு கட்டி தான் பார்க்கணுன்னு இல்லை, நம்ம வந்து டிவிலேயே பார்த்துருவோம். சரிங்க. பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நான் வந்து என்னோடய ஃபேஸ் ரிவ்யூ வந்து எனக்கு ஆக்சுவலி வந்து ஒரு சேனல் இருந்தது. நான் ஒரு சேனல் ஒன்று வச்சுருந்தேன். ஏன்னா அந்த சேனல் வந்து இப்போ வந்து என் புது ஃபோன் வாங்கினதுனால வந்து டெலீட் ஆகிடுச்சு. அதனால் இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப் சேனல் வந்து அதிலே போயிடுச்சு. அது வந்து அந்த ஃபோன் உடஞ்சி அப்படியே சுக்குநூறாக ஆகிடுச்சு. அதனால வந்து இந்த ஃபோனில் உள்ள அக்கௌண்ட்டு தான் இது. பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்னோடய ஃபேஸ் ரிவீல் பண்ண போகிறேன் சரியா. பார்த்தீங்கன்னா என் ஃபேஸ் வந்து உங்களுக்கு பிடிக்குமான்னு எனக்கு தெரியாது. என் ஃபேஸ் வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு கீழே காமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்புறமா இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இன்னைக்கு தீபாவளி. அதனால உங்களுக்கே தெரியும், நீங்கள் என்ன ட்ரெஸ்ஸு போட்டுப்பீங்க, நல்ல ட்ரெஸ்லாம் போட்டுப்பீங்க. ஆனால் நான் அப்படி இல்லை, நான் இப்போ தான் ட்ரெஸ் எல்லாம் போட்டு முடித்தேன். பார்த்துக்குங்க, இதுதான் ஃபேஸ். பார்த்தீங்கன்னா இதான் என்னோடய ஃபேஸ். ஓகே காய்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம்னா, நம்ம ரோப்ளாக்ஸ் பார்த்துட்டோம். அப்புறம் இந்த ஆப் இந்த ஸ்பான்சர் வந்து ரீசோ பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பை காய்ஸ்.